Hi was welcome to Deva Home Techers. நான் உங்கள் தேவா பேசுகிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ நேச்சர் பேம்போ, அதாவது மூங்கில் தட்டி. இந்த ஆர்டர் எங்கே கம்ப்ளீட் பண்ணிங்கன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் இளம்பிள்ளைக்கு அருகே வந்து பார்த்தீங்கன்னா புதுப்பாளையம் அப்படின்ற ஒரு ஊர் இருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டர் அண்ணன் பிரசாத் அவரில் வந்து பார்த்தீங்கன்னா வீடு கட்டியிருக்காரு. அவர் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே பால்கனியில் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பிளேஸாக இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ல கிரில் கேட் போட்டு கிளாஸ் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ வெயில் வந்து பார்த்தீங்கன்னா சேட் ஆகக்கூடாது, மழை தண்ணி படக்கூடாது, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டார். நாங்கள் சொன்ன இந்த மாதிரி மூங்கில் தட்டி பாய் இருக்குங்க, இதை போட்டோம் அப்படின்னா மழை சாரல் படாதுங்க. அதில் மட்டும் இல்லாமல் இது மேலே கீழே ஆப்ரேட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வென்டிலேஷன் வேணும் அப்படின்னா ஓப்பன் பண்ணிக்கலாம், வேண்டாம் அப்படின்னா க்ளோஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா, மேலே கீழே ஆப்ரேட் பண்ணிக்கலாம். சரிங்களா, ரோப் கொடுத்துக்கிறோம், அந்த மாதிரிலாம் சொன்னோம். வெளியே வந்து பார்த்தோன்னா உள்ளேருந்து வெளியே பார்க்கலாம், ஆனால் வெளியே உள்ளே பார்க்க முடியாது, அந்த மாதிரிலாம் சொன்னோம். சரிங்களா, அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது வாஸ்து மூங்கில். சரிங்களா, நம்ம கேரளில் வாங்கி கையாலே பின்னி இந்த மாதிரி வீட்டில் போட்டுட்ருக்குறோம். சரிங்களா, ஸோ உங்களுக்கு தேவை அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், நம்பர் கொடுத்துக்குறோம், கால் பண்ணுங்கள். தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி. சரிங்களா, நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு வந்து பண்ணித்தரோம். சரிங்களா, தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நன்றி, வணக்கம்.